Number 5. Fifth question என்ன கொடுத்துருக்காங்கன்னா find the value of x, y, z if x minus 3. First row x minus 3, 3x minus z. Second row x plus y plus 7, x plus y plus z equal to 1, 0, 1, 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மெயினாக அந்த கொஸ்டினை அப்படி எழுதியிருக்கோம். x minus 3, 3x minus z, x plus y plus 7, x plus y plus z equal to 1, 0, 1, 6. இப்போ இந்த மேட்ரிக்ஸோட ஆர்டரும் 2 into 2 தான், இதுவும் 2. இப்போ இது ரெண்டு ஈக்குவல் சிம்பிள் போட்டாவே ஈக்குவல் மேட்ரிசஸ்ன்னு அர்த்தம். அதை தான் எழுதியிருப்போம். therefore the given matrices are equal, thus all corresponding elements are equal அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ கரஸ்பாண்டிங் எலிமெண்ட் ஈக்குவல்னா இங்கே ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் என்ன இருக்குது, ஃபர்ஸ்ட் ரோவில் எக்ஸ் மைனஸ் 3, இப்போ இங்கே 1 இருக்குது, அதனால தான் எழுதியிருப்போம் எக்ஸ் மைனஸ் 3 ஈக்குவல் டு 1. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 3 இங்கே வந்து ப்ளஸ் ஆயிரும், 1 + 3, இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4. அடுத்தது பாருங்க 3x மைனஸ் z ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கலாம். 3x equal to minus z இங்க வந்து plus ஆயிரும். 3 into x பதிலா 4 substitute z, இப்போ 12 equal to z. அதே மாதிரி x plus y plus 7 equal to 1. இங்க பாருங்க x plus y plus 7 வந்து எதுக்கு ஈக்குவல், 1க்கு ஈக்குவல். அதை தான் எழுதிருப்போம். x plus y plus 7 equal to 1. இப்போ x பதிலா 4 போட்டுங்க. 4 plus y plus 7 equal to 1. இப்போ 4ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணா என்ன வந்துரும், 11 plus y equal to 1. y equal to 1 plus 11 இங்க வந்து மைனஸ் ஆயிரும். இப்போ y ஓட வேல்யூ வந்து -10 அப்படின்னு சொல்லிடலாம். y ஓட வேல்யூ வந்து -10 அப்படின்னு சொல்லலாம். அப்போ x ஓட வேல்யூ 4, y ஓட வேல்யூ -10, z ஓட வேல்யூ 12 அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து செகண்ட் கொஸ்டின், 5லயே செகண்ட் கொஸ்டின். x y minus z, z plus 3 plus y 4 3 equal to 4 8 16 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கவனிங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா x y minus z, z plus 3 plus y 4 3 4 8 16. இப்போ இது ரெண்டு பிளஸ்ல இருக்கனால ஆட் பண்ணு, கரஸ்பாண்டிங் எலிமெண்ட்டை ஆட் பண்ணு, எக்ஸையும் ஒய்யும் ஆட் பண்ணும். இப்போ என்ன வந்துடும், எக்ஸ் பிளஸ் ஒய். அதே மாதிரி ஒய் மைனஸ் இஜெட்டையும் 4ஐயும் ஆட் பண்ணும், ஒய் மைனஸ் இஜெட் பிளஸ் 4. அதே மாதிரி இஜெட் பிளஸ் 3யும் 3யும் ஆட் பண்ணும், இஜெட் பிளஸ் 3 பிளஸ் 3 ஈக்குவல் டு 4 8 16. எக்ஸ் பிளஸ் ஒய், ஒய் மைனஸ் இஜெட் பிளஸ் 4, இஜெட் 3 பிளஸ் 3னா 6 ஈக்குவல் டு 4 8 6. பாருங்க இங்கே ஒரே ரோ தான் இருக்குது, இங்கேயும் ஒரே ரோ, 3 காலம் இருக்குது. அப்போ இது ரெண்டு ஈக்குவல் மேட்ரிசஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை தான் இங்கே எழுதியிருப்போம். therefore the given matrices are equal, thus all corresponding elements are equal அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ ஃபர்ஸ்ட் இதை எடுத்துக்கலாம். இந்த z plus 6 எதுக்கு ஈக்குவல், 16 ஈக்குவலா, அதை தான் எழுதிருப்போம். z plus 6 equal to 16, z equal to 16 plus 6 இங்கே வந்து மைனஸ் ஆயிரும். இப்போ z ஓட வேல்யூ வந்து 10. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா y minus z plus 4 வந்து 8 எடுத்துக்கலாமா, அதை தான் y minus z plus 4 equal to 8, y minus z equal to 10 plus 4 equal to 8. இப்போ -10 plus 4னா என்ன வந்து -6. அப்போ அதை தான் y minus 6 equal to 8, y equal to 8 minus 6 இருந்தால் ப்ளஸ் ஆயிரும். y ஓட வேல்யூ வந்து 14 அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் x plus y எதுக்கு ஈக்குவல்னு எடுத்துக்கலாம், 4க்கு ஈக்குவல்னு எடுத்துக்கலாமா, அதை தான் எழுதிருப்போம். x plus y equal to 4. இப்போ x plus yக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம், 14 equal to 4, x equal to 4 plus 14 வந்து மைனஸ் ஆயிரும். இப்போ x equal to -10. அப்போ x ஓட வேல்யூ வந்து என்ன தெரிஞ்சிச்சு நமக்கு, -10 அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா இஜெட்டோட வேல்யூ வந்து 10, ஒய்யோட வேல்யூ வந்து 14, எக்ஸோட வேல்யூ வந்து -10 அப்படின்னு சொல்லிடலாம். எக்ஸோட வேல்யூ வந்து -10 அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் கொஸ்டின், find x and y if x 4 minus 3 plus y minus 2 3 equal to 4 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கொஸ்டின் தான் எழுதிருப்போம். x into 4 minus 3 plus y into minus 2 3 equal to 4 6. இப்போ x இங்கே மல்டிப்ளை பண்ணுறோம். x into 4னா 4x, x into minus 3னா minus 3x. அதே மாதிரி ப்ளஸ் y into minus 2னா minus 2y, y into 3னா 3y equal to 4 6. இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. 4x மைனஸ் என்னது 2y, அதே மாதிரி இங்கே minus 3x plus 3y equal to 4 6. இப்போ இங்கேயும் ரெண்டு ரோ ஒரே ஒரு காலம் தான், இங்கேயும் ரெண்டு ரோ. அப்போ இந்த மேட்ரிக்ஸை ஈக்குவல் மேட்ரிக்ஸ் சொல்லலாமா, அதுதான் the given matrices are equal, thus all corresponding elements are equal. அப்போ என்ன எடுத்துக்கலாம், 4x minus 2y equal to 4, அதான் ஈக்குவேஷன் 1 எடுத்துக்கலாம். அடுத்தது minus 3x plus 3y equal to 6, இதை ஈக்குவேஷன் 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஒய்யை கேன்சல் பண்ணுறதா எடுத்துக்கோங்க. 2 இருக்குது 3 இருக்குது. அப்போ இது ரெண்டையும் எல்சிஎம் எடுத்தா 6 வருதா, அப்போ இந்த ரெண்டையும் 6 ஆகணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் 2 6 ஆகுதுன்னா 3ஆல் மல்டி, அதனால தான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன வந்துடும், 3 into 4னா 12x, 3 into 2னா 6y, 3 into 4னா 12. இது ஈக்குவேஷன் 3.
அடுத்து இதை 6 ஆகணும்னா 2ஆல் மல்டிப்ளை, செகண்ட் ஈக்குவேஷனை 2ஆல் மல்டிப்ளை. இப்போ 2 × -3xனா -6x + 6y = 12. இதை 4ன்னு எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டும் வேற வேற சைன், அதனால ஆட் பண்ணிக்கிறோம். ஈக்குவேஷன் 3டையும் 4த்தையும் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணுறப்ப என்ன ஆயிரும், -6y + 6y கேன்சல், 12 - 6னா 6x, இது ரெண்டு என்ன 24. அப்போ x = 24/6, அப்போ x = 4 அப்படின்னு வந்துடும். இப்போ x = 4ன்னு சப்ஸ்டிட்யூஷன் பண்ணுறோம். 4x - 2y = 4, இதுதான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். 4 × x பதிலாக 4 - 2y = 4. இப்போ 16 - 2y = 4. இப்போ 16 + 4 இங்கே வந்தால் மைனஸ் ஆயிரும், -2y இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஆயிரும். இப்போ 12 = 2y. அப்போ 12/2 இங்கே டிவைடுக்கு வந்துடும், = y. அப்போ 6 = y. அப்போ x ஓட வேல்யூ வந்து 4, y ஓட வேல்யூ வந்து 6 அப்படின்னு சொல்லிடும்.